கவிஞரா மாரிமுத்து. நிழலாகிறேன் நான். என்ன வார்த்தை இது? ஓ, காதல் கவிஞரே, என்ன வார்த்தை இது? காதல் கவிஞரே, சூரிய கதிரை மேகம் மறைத்தால் கொழுமையான நிழல். சூரிய கதிரை மேகம் மறைத்தால் கொழுமையான நிழல். யாருக்கு தாங்கள் நிழல்? அப்படி என்றால் அகழ்வாரை தாங்கும் நிலம் தாங்களே. எதற்காக நிழலாகிறேன் என்றீர்கள்? எதற்காக நிழலாகிறேன் என்றீர்கள்? கவிதை வரிகளால் விஷயத்தை கோடிட்டு காட்டுங்கள். தெரிந்து கொள்ள ஆவல், வாருங்கள் கவியை தாருங்கள். நிறைய இருக்க வாசி வாசி. முக்கணியே சர்க்கரையே, முத்துமணி மாதுளையே, அக்கால செம்பொன்னே, ஐந்தினை குலவிளக்கே, கவியரங்கில் விலை கலையே, கலையரங்கில் உயிர் சிலையே, செவியரங்கில் நிறைதேனே, சேலரங்கில் சுழல் ஒளியே, அம்மையப்பன் பேச்சு மொழியே, அம்பிகையின் மூச்சு மொழியே, அன்னையே என் தமிழ்த்தாயே, ஆதி முதல் மொழித்தாயே, உன்னையே போற்றி உருகி நின்றேன், வணக்கத்துடன் வந்தருள்வாயே. மழலை மாறாத குழந்தை மனம் படைத்த குறும்பு கவிஞர், வளரிளம் பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டும் நாடக ஆசிரியர், இக்கவியரங்கின் தலைமை நாயகனுக்கு என் தமிழ் வணக்கங்கள். இலக்கிய பசியார இன்முகத்துடன் வருகை வந்துள்ள தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் உறவுகள் அனைவருக்கும் உள்ளம் நிறை வாழ்த்துக்களுடன் இனிய நல் வணக்கங்கள். நிழலாகிறேன் நான். ஆதிமொழி தாயின் சாதி மதம் அறியாது, ஆதிமொழி தாயின் சாதி மதம் அறியாது சனித்த சதுர்முகன் நான். வனம் என்றால் மரமாகவும், வானம் என்றால் நீளமாகவும், வனம் என்றால் மரமாகவும், வானம் என்றால் நீளமாகவும், கடல் என்றால் அலையாகவும், நிலம் என்றால் மலையாகவும் பறந்து விரிந்த பால் வீதி நான். போரிட்டு மாண்டவர் பூமியில் வேறிட்டு நிற்பவன் நான். இருந்து புணர்ந்து பிரிந்து ஊடலுற்று இறங்கி நிற்கும் ஐந்தினை குலமகன் நான். இருந்து புணர்ந்து பிரிந்து ஊடலுற்று இறங்கி நிற்கும் ஐந்தினை குலமகன் நான். தேனெடுத்து ஏறு தழுவி நிறை கவர்ந்து, தேனெடுத்து ஏறு தழுவி நிறை கவர்ந்து, நெல்லறிந்து மீன் பிடித்தேன், இன்று செல்லரித்து கிடக்கிறேன் செதில் செதிலாக பிரிந்து பிரிந்து. அருவி என விழுந்து காட்டாறு என ஓடினேன், அருவி என விழுந்து காட்டாறு என ஓடினேன், கிணறு நிரப்பி பொய்கை புதுப்பித்து மணற்கிணறு ஆணை, கிணறு நிரப்பி பொய்கை புதுப்பித்து மணற்கிணறு ஆணை. சிறு குடி நான், சிறு குடி நான், சேரி குறும்பு என மாறி பேரூர் பட்டினமானேன். சிறு குடி நான், சேரி குறும்பு என மாறி பேரூர் பட்டினமானேன். குறிஞ்சி முல்லை தாழை என, குறிஞ்சி முல்லை தாழை என மனம் பரப்பி ஆம்பலோடு எருக்கு என மலர்ந்திருந்தேன். குறிஞ்சி முல்லை தாழை என மனம் பரப்பி ஆம்பலோடு எருக்கு என மலர்ந்திருந்தேன். மீன்கோட் பறையடித்து குறிஞ்சி யாழ் இசைத்து, மீன்கோட் பறையடித்து குறிஞ்சி யாழ் இசைத்து மருதப்பன் பாடினேன் குழல் ஊதியபடியே, மருதப்பன் பாடினேன் குழல் ஊதியபடியே. வண்ணத்து பூச்சியிடம் வாழ்வியல் கற்றறிந்தேன், வண்ணத்து பூச்சியிடம் வாழ்வியல் கற்றறிந்தேன், தும்பை பூவன தூய்மையானவன், நேருக்கு நேர் போரிடுதலில் நேர்மையானவன் நான். தும்பை பூவன தூய்மையானவன், நேருக்கு நேர் போரிடுதலில் நேர்மையானவன் நான். இந்திரனின் இளைய மகன், இந்திரனின் இளைய மகன், திருமாலின் மருமகன், முருகனின் முதல்வன், வருணனின் தோழன். திருமாலின் மருமகன், முருகனின் முதல்வன், வருணனின் தோழன், கொற்றவையின் கொழுநன் நான், கொற்றவையின் கொழுநன் நான். கடல் மூடிப்போன கண்டத்தில், கடல் மூடிப்போன கண்டத்தில் காணாமல் போனவனல்ல நான். இன்னும் ஆங்காங்கே உடைந்த சூரிய துகள்களாய், இன்னும் ஆங்காங்கே உடைந்த சூரிய துகள்களாய் தெரித்து சிதறி கிடக்கிறது என் பண்பாட்டு வாழ்வியல்.
தெரித்து சிதறி கிடக்கிறது என் பண்பாட்டு வாழ்வியல். அணுவெடித்தும் அதிராத அடியாழ ஆணிவேர் வாழ்க்கை முறை இது. என் வானம், என் கடல், என் வனம், என் நிலம். என் வானம், என் கடல், என் வனம், என் நிலம் எல்லாம் நிஜமாயிருக்கிற போது நான் மட்டும் பிரிக்கவையலா நிழலாகிறேன். ஆம், நிழல்களுக்கும் நிழலாகிறேன் நான். நன்றி. இதுதான் அம்மாவின் வாசம். நீங்கள் உங்கள் கவித்தோப்பில் எத்தனை விளையாட்டுகள்! ஆத்ம நண்பரே, உங்கள் கவித்தோப்பில் எத்தனை விளையாட்டுகள்! நிழலுக்கு இத்தனை பொருளா? ஆற்றலான பாட்டரங்கில் அருவி, மலர், வண்ணத்து பூச்சி, தும்பைப்பூ, திருமால், வானம், கடல் என நிழலுக்கு ஒப்பிட்டு கூறிய விதம் தாங்கள் ஒரு வித்தக கவி, தத்துவ கவி, பத்தரை மாற்று கவி, சற்றேனும் சளைக்காத மாசில்லா ஆசு கவி. தொடரட்டும் உங்கள் பணி.